நீங்க என்ன கோவஸ் பண்ணிடுங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, கோ லைவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம். ஓகே ஓகே மாதாஜி, லைவ் வேணா மாதாஜி, ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, சோ வந்து அந்த எங்க நிறுத்துறோம், இந்த சோல்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த சோலுக்கு என்ன என்ன இன்வெஸ்ட் பண்ணணும், அதை வந்து நமக்கு நம்மளும் அப்ளை பண்ணணும், வேற ஒருத்தவங்களுக்கும் வந்து அப்ளை பண்ணணும். நமக்கு தெரியும் 84 லேக் ஸ்பீஷியஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுல வந்து அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்ற ஒரு கோட்பாடு அவ்வையார் சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து நிஜம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த கிருஷ்ண உணர்வை நம்ம எடுத்துட்டு வரணும். அது மாதிரி கௌர மோகன் வந்து அவருடைய மகனுக்கு வந்து அபயச்சரன், அவருக்கு வந்து அபயச்சரன் சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாரு. ஓகேங்களா? சோ அந்த கிருஷ்ண மாதாஜி, சாரி ஃபார் இன்டரப்ஷன். I have made you host and then live பண்ணிருக்கேன். அப்புறமா நீங்க வந்து ஒரு பிளேலிஸ்ட் பண்ணி அதை வந்து நீங்க அப்புறமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, சோ வந்து பாத்தீங்கன்னா அபயச்சரன் வந்து அந்த கிருஷ்ண உணர்வு வந்து வைஷ்ணவ பிரின்சிபல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வளர்ந்துட்டு வந்தார். சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, அவர் அப்பா வந்து எந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போவாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு எல்லாம் வந்து வைஷ்ணவரை கூப்பிட்டுட்டு அவங்க வந்து அவங்களுக்கு வந்து உபசரிப்பார். சரிங்களா? நம்ம கூட அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு விருந்தெல்லாம் கொடுப்போம் இல்லைங்களா? அது மாதிரி வந்து வைஷ்ணவ ஆச்சாரியர்களை கூப்பிட்டு அவங்க வீட்டுல வந்து விருந்து கொடுத்தாரு. அப்புறம் விருந்து கொடுத்த பிறகு எப்பவுமே பெரியவங்க கையில சின்னவங்க ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லைங்களா? அப்போ வந்து அபயச்சரன் வந்து நீங்க எல்லாரும் வந்து அவனை கிருஷ்ண உணர்வுல ராதாராணிக்கு சேவகனா ஆகணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அவங்களும் அது மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனால அவருக்கு இன்னும் கிருஷ்ண உணர்வு நல்லா வந்துச்சு. அப்புறம் ஒரு ஸ்மால் இன்சிடென்ட், பிறக்கும் போது நம்ம எல்லாரும் ஜாதகம் பார்ப்போம் இல்லைங்களா? நம்ம பேரண்ட்ஸ் பார்த்திருப்பாங்க. அது மாதிரி அவங்க பேரண்ட்ஸும் பார்க்கும்போது பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம் தெரிஞ்சிச்சு. என்னன்னா, இவர் வந்து 70 வயசு ஆகும்போது கடல் கடந்து போவாரு, கடல் கடந்து போயிட்டு கிருஷ்ண உணர்வை ஏற்படுத்துவாரு, அப்புறமா வந்து 108 கோயிலை கட்டுவாருன்னு சொல்லிட்டு அப்பயே வந்து ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க. அது வந்து நிஜமாவும் ஆச்சு. நமக்கு எல்லாம் தெரியும், நீங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல கிளாஸ் பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? சோ வந்து அவங்க வந்து எப்பவுமே சாப்பிடுற சாப்பாடு வந்து சமைச்சிட்டு அதுக்கு வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு தான் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து இப்ப பகவத்கீதை கிளாஸ்க்கு வந்த பிறகு நமக்கு தெரிஞ்சு, நம்ம வந்து சாதம் சமைச்சிட்டு அதை வந்து வெங்காயம் வெள்ளை பூண்டு இல்லாம அது கடவுளுக்கு வச்சு அதுல ஒரு நடுவுல ஒரு துளசி வைக்கணும். துளசி வச்சு கடவுளுக்கு சமர்ப்பிச்சுட்டு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஏன் துளசி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, யாராவது சொல்றீங்களா? துளசி வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானது. சூப்பர் மாதாஜி. நீங்க எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணிக்கலாமே, நானும் உங்களை பாப்பேனே. எப்படியோ வாரத்துல ஒரு நாள் தானே பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ வந்து பாத்தீங்கன்னா துளசி வந்து தூயவள். நமக்கெல்லாம் வந்து எந்த அருகதையும் தகுதியும் இல்லை கடவுள் கிட்ட நேரா போறதுக்கு. சரிங்களா? அவங்க அந்த துளசி தேவினால வந்து நம்ம வச்சிருக்கிறத வந்து குரு மூலமா அவர் கையில போய் சேரும். அதனாலதான் அந்த துளசி வச்சாதான் அக்செப்டன்ஸ். சரிங்களா? இது மாதிரி வந்து பிரசாதத்தை அவங்க வீட்டுல செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. சோ அது கூட வந்து இன்டைரக்டா வந்து கிருஷ்ண உணர்வை ஏற்படுத்தும். சரிங்களா? பிரசாதத்தோட மகிமை அதுதான். பிரசாதம் சாப்பிட்டு நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய கர்மாக்கள் வந்து படிப்படியா குறையும். அப்புறம் கிருஷ்ண உணர்வு நமக்குள்ள எல்லார்கிட்டயும் இருக்குது. கிருஷ்ணர் வந்து எல்லா கையிலயும் இருக்குது. பட் வந்து இந்த டார்மன்ட் ஸ்டேஜ்ல இருக்குது. அதாவது வந்து ஆக்டிவா இல்ல, இன்ஆக்டிவ் ஃபார்ம்ல இருக்கு. அதை வந்து விழிப்புறுத்தணுன்றதுக்கோசம் தான் நம்ம வந்து சாண்டிங் பண்றோம். அந்த மகாமந்திரம் சொல்லும் போது நமக்குள்ள இருக்கிற கிருஷ்ணரை நம்ம ஆத்மா உணரும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த மாயைக்குள்ள கவரப்பட்டிருக்கோம். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது அவர் வந்து நல்லா படிச்சாரு. அவங்க வீட்டுல அப்பா அம்மா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, அமைதியா இருந்தாங்க. எந்த சூழ்நிலையும் வந்து அவருடைய அபயச்சரனுக்கு மனசு பாதிக்காத அளவுக்கு இருந்துச்சு. ஓகேங்களா? சோ நம்ம ஃபேமிலியில இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸும் வந்து ஒத்துமையா இருக்கணும். இந்த இடத்துல நம்ம இதை கத்துக்கிறோம் உங்க பேரண்ட்ஸ் கையில இருந்து. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு, ஏதாவது அபயச்சரன் தப்பு பண்ணா கூட அவரை கூப்பிட்டு வந்து எந்த விதத்திலயும் வந்து பண்பா திருத்துவார். தண்டனை கொடுக்க மாட்டார், பண்பா திருத்துவார் அவர். சரிங்களா? நம்ம சொன்ன அபயச்சரனுடைய அப்பா வந்து ஒரு துணி வியாபாரின்னு சொல்லிட்டு, அவர் எவ்வளவு அளவுக்கு நல்லவர்னு பாருங்க. அவர் வந்து ஒரு கப்பு சாதத்தை அவர் கடையை வெளியே வைப்பாராம்.
ஏன்னா எலிங்கெல்லாம் வரும், நம்ம துணியை கடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த எலி கோசம் சாப்பாடு வச்சுட்டு போயிட்டு வந்தாரு. சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப எல்லா இடத்துலயும் கேள்விப்படுறோம் ரத்த யாத்திரை நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி அவங்க அப்பா வந்து கௌரச்சரனை வந்து கூட்டிட்டு போனார். எங்க கூட்டிட்டு போனாருன்னு பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் கோயிலுக்கு கூட்டிட்டு போனார். சரிங்களா? பூரி ஜெகநாத் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் அங்க பாத்துட்டு தான் வீட்லயும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை இருந்துச்சு. அதனால அவர் என்ன பண்ணாரு, அவருடைய மகனுடைய விருப்பத்தை நிறைவேற்றணுன்றதுக்கோசம் வீட்லயே வந்து ஒரு சின்னதா ரத யாத்திரை பண்ணி அந்த இதுவை வந்து ஃபங்க்ஷன்ஸ் கொண்டாடினாங்க. சரிங்களா? சோ இவர் தான் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா. ஓகேங்களா? ஏசின்ற வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா அபயச்சரண், அவங்க அப்பா அம்மா இட்ட பெயர். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கேட்டுட்டு இருக்கு இல்லையா? ஓகேங்களா? சோ இது வந்து ரத்த யாத்திரை வந்து சின்ன வயசுல 5 வயசுல அவர் பண்ணாரு. ஓகேங்களா? இந்த பிக்சர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லைடு இருக்கு பாருங்க. ஓகே, குழந்தை சின்ன பையன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க. இந்த ரத்தத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஜெகநாத், பலதேவ், சுபத்ரா, சுதர்சன் இவங்க வந்து நம்ம பூரி கோயில்ல இருக்கிறாங்க. ஜெகநாத் யாரு பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் தான் அங்க வந்திருக்காரு. பலதேவ் வந்து நம்ம பலராமர் தான் பலதேவா வந்தாங்க. சுபத்ரா மாதா வந்து அவங்களோட தங்கச்சி. சுதர்சன் வந்து சக்கரம் அங்க வச்சு பூஜை பண்ணி எப்படி பூரியில பண்ணுவாங்களோ அதே மாதிரி அவரு சின்ன வயசுல பண்ணாரு. ஓகேங்களா? சோ அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப் எல்லாம் வந்து நல்லா போச்சு. அப்புறம் காலேஜுக்கு போறாரு. காலேஜுக்கு போன உடனே அங்க வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஆசை, தன்னோட பையன் வந்து வைஷ்ணவனா வரணும்னு சொல்லிட்டு. அவங்க அம்மாவுக்கு வந்து என்ன ஆசைன்னா, என்னோட பையன் வந்து ஃபாரினுக்கெல்லாம் போயிட்டு லாயரா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசை. சரிங்களா? சோ என்னோட பையன் வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு எல்லாம் போனான்னு மாம்சம் சாப்பிடுவான், தேவையில்லாத பெண்கள் சவகாசம் எல்லாம் கிடைக்கும், எனக்கு காசு வேணா, என்னோட பிள்ளையோட லைஃப் தான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அப்பா அந்த ஆசையை நிராகரிச்சுட்டாங்க. அந்த அம்மாவும் ஒன்னும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கவலைப்பட்டாங்க, அப்புறம் கேஷுவலா எடுத்துட்டாங்க. இவர் வந்து காலேஜ்ல போனாரு. அப்ப வந்து பக்தி சுபாஷ் சந்திர போஸ மீட் பண்றாரு. அவரை பார்த்த உடனே இவருக்கு ஒரு இம்ப்ரெஷன். நானும் வந்து அப்ப வந்து நமக்கு பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? சோ சுபாஷ் சந்திர போஸ பார்த்த உடனே அவருக்கு ஒரு இம்ப்ரெஷன், நானும் வந்து இந்த போராடணும், நம்மளுடைய விடுதலைக்கோசம் நான் போராடணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு மகாத்மா காந்திஜின்னா ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? எப்ப பார்த்தாலும் அவரும் வந்து பகவத்கீதை வச்சுட்டே இருக்கிறாரு இல்லையா? அவருக்கு என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் எந்த புக்கை பாப்பாருன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதாவை எடுத்து பாப்பாரு. அதனால அவருக்கு இன்னும் பிடிக்கும். ஏன்னா இவரு சின்ன வயசுல இருந்து இந்த பகவத்கீதை எல்லாம் படிச்சு அதனோட சாராம்சம் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு இல்லைங்களா? அதனால மகாத்மா காந்தி மேல ரொம்ப நல்ல இம்ப்ரெஷன். அப்புறமா ஒரு நாள் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து, வா நம்ம போயிட்டு ஒரு குருவை காமிக்கிறேன், நம்ம போய் அவங்கள மீட் பண்ணலான்னு அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் நான் யாரையும் நம்புறது இல்ல, எனக்கு வந்து நான் யாரையும் பாக்குறதுக்கு விருப்பப்படலன்னு அப்படின்னு சொல்றாரு. இல்ல நீ வா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி இல்ல இவருன்னு அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி கம்பல்ஷன் பண்றதுனால இவரும் சரி ஃப்ரெண்ட் இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு வழியில போகும்போதே 2 பேருக்கும் வாதம். நான் வரமாட்டேன்னு, நீ இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ற, இல்ல உனக்கோசம் நான் வரேன்னு சொல்லிட்டு. பார்த்த உடனே இவருக்கு வந்து என்னடா இப்படி ஒரு சாது இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு, நீ உனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாம் நல்லா இருக்குல்ல, நீ ஏன் வந்து ஒரு ப்ரீச்சர் ஆகக்கூடாது, ஏன் போயிட்டு சைத்தன்ய மகாபிரபு பத்தி எல்லா இடத்துலயும் போய் சொல்லக்கூடாதுன்னு அப்படின்னு கேட்கிறாரு. நான் போய் ப்ரீச்சர் ஆகிறதா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். உனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குல்ல, அதனால போயிட்டு நீ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. பட் இவரோட கேள்வி என்னன்னா, நம்மளுடைய தேவை இப்ப என்ன, நமக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை இருக்கு? சுதந்திரம் வேணும் இல்லைங்களா? சுதந்திரம் வேணும். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சுதந்திரம் ஈடுபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இல்ல நீ வந்து இந்த கண்ட்ரியோட விடுதலைக்கோசம் போராடுற, பட் ஆக்சுவலி நம்ம வந்து விடுதலை ஆகணும், நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வே இல்லாம வந்து இருக்கிறோம், ஃபர்ஸ்ட் நம்ம ஆத்மா வந்து விடுதலை ஆடணும், இப்ப நீ பண்ணு, எது ப்ரையாரிட்டைஸ் பண்ணுன்னு சொல்றாரு.
அப்ப வந்து அவர் சொல்றாரு, கடைசி ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனும் வந்து விடுதலை அடையணும் இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண உணர்வு வந்துட்டு எல்லாமே வந்து கிளாரிட்டி வந்துடும். அதனால அவர் என்ன பண்றாரு, அவருடைய குரு வார்த்தையை கேட்டுக்கிறார். அவர் லைஃப் டைம்ல பாத்தீங்கன்னா 2 முறைதான் குருவை பாக்குறாரு. சரிங்களா? சரி, பார்த்த உடனே அன்னைக்கு நைட் எல்லாம் அவர் சொன்ன வார்த்தையே அவர் மனசுல நல்ல ஆழமா இருக்கு. சரி, நான் ஏன் அவர் சொல்றத வந்து ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் மனசெல்லாவது இருதயத்தையாவது நான் ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஏத்துக்கிறார். சரிங்களா? அப்புறமா வந்து அபேச்சர் எனக்கு வந்து நிறைய நல்ல பேச்சு திறமையும் இருக்கும், எழுதுற திறமையும் இருக்கும். சரிங்களா? சோ அவர் அதான் எழுதுற போயிட்டு அவருடைய இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல என்ன வேர்ட் யூஸ் பண்றாங்கன்னா காட் பிரதர்ஸ் வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. அவங்க கையில எல்லாம் போய் காமிக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவார். மறுபடியும் பாத்தீங்கன்னா செகண்ட் டைம் அவருடைய பிரபுபாதருடைய குரு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். சரிங்களா? யாரு? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஓகே, அவர் வந்து சிறந்த வைஷ்ணவ ஆச்சாரியர். அவர் பாத்தீங்கன்னா சிம்ம குருன்னு சொல்வார். அவ்வளவு அளவுக்கு பர்ஃபெக்ஷனிஸ்டா இருப்பார். அவர் கையில யாரும் வாதாடவே முடியாது, ஜெயிக்க முடியாது. அகைன்ஸ்ட் கிருஷ்ணா யாரும் ஜெயிக்க முடியாது அவர் கையில. சரிங்களா? அவர் வந்து சிம்ம குரு. அவருடைய அப்பா பாத்தீங்கன்னா பக்தி வினோத் தாக்கூர். அவரு வந்து ஒரு சிறந்த வைஷ்ணவ குரு. சரிங்களா? சோ பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் பாத்தீங்கன்னா வைஷ்ணவ பரம்பரையிலே வராங்க. ஓகே, சோ வந்து இவரை வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா எடுத்துக்கிறார் பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவர் அப்பாவே ஒரு வைஷ்ணவருக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டார். கீர்த்தன்ஸ் பண்றது, சாண்டிங் பண்றது, புக் பண்றது, ரீடிங் பண்றது எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு. அவருடைய குரு கையில இருந்து என்ன வாங்கினார், இனிஷியேஷன் ஆன பிறகு அவர் வந்து நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் ஆயிடுவார். ஓகேங்களா? குரு பரம்பரையில அவர் கனெக்ட் பண்றாங்க. அவர் கையில இருந்து என்ன கத்துக்கிட்டாருன்னா, அவர் ஒரு உனக்கு எப்பெல்லாம் உன் கையில காசு இருக்கோ அப்பெல்லாம் வந்து புக்கை பிரிண்ட் பண்ணு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணு. அதுதான் அவர் கையில எக்ஸ்ட்ராவா அவர் கத்துக்கினது. சரிங்களா? சோ அப்ப மேலே தேசத்துக்கு போயிட்டு அவர் ப்ரீச் பண்றாரு. ஓகேங்களா? அவருடைய பயணம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்ப காலேஜ் லைஃப்ல இருந்தவர் இல்லையா, இவரை மீட் பண்ணாரு. அப்புறம் வந்து அவங்க அப்பா பாக்குறாரு, இவன் என்னடா போராட்டம் அது இது போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்பா மாதிரிதான் வாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல இருக்கும்போதே அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களும் வந்து ஒரு வைஷ்ணவ ஃபேமிலியில பிறந்தவங்க தான், மெர்ச்சன்ட் ஃபேமிலியில சேர்ந்தவங்க. சரிங்களா? கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா டிகிரி எல்லாம் டிகிரி வாங்கும்போது இது பிரிட்டிஷ் காலேஜ் இருக்கு, அதனால அவங்க கையில இருந்து டிகிரி வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெஃப்யூஸ் பண்ணாரு. அப்புறம் வந்து அவர் அப்பா வந்து ஒரு பார்மசூட்டிக்கல் கம்பெனில அவர் ஃப்ரெண்டோட கம்பெனில சேர்க்கிறாரு. மேனேஜரா அங்க கொஞ்ச நாள் வேலை செய்யறாரு. மேனேஜரா இருக்கிறாரு, நல்லா ஏர்ன் பண்றாரு. எந்த பிரச்சனையும் இல்லாம குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருக்குது. சரிங்களா? அப்புறம் வந்து இனிஷியேஷன் எடுத்த பிறகு என்ன ஆகுதுன்னா, அவர் ஊரா சுத்த போறாரு. பிசினஸ் கோசம் அவர் வந்து சேல்ஸ்மேனா ஆறாரு. சேல்ஸ்மேன் ஆகும்போது நிறைய ரயில் பிரயாணம் ஏத்துக்கிறாரு. அப்ப வந்து எக்கச்சக்கமா செல்வ வளங்கள்லாம் சேருது. அப்புறமா வந்து ப்ரீச்சிங்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பிசினஸ் மேல கான்சென்ட்ரேட் பண்ண முடியறது இல்லை. அப்ப வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் ஆகுது. ஓகேங்களா? கஷ்டம் ஆகுறதுனால என்ன ஆகுது, சின்ன வயசுல வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருந்தாரு, ரொம்ப பிரியமான பிள்ளையா இருந்தாரு அவங்க அப்பா அம்மாக்கு இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வந்து நல்ல உணவு உடை கூட சில நேரத்துல வந்து கஷ்டப்பட்டார். அவருடைய குருவுடைய வார்த்தையை வந்து நல்லா ஏத்துக்கிட்டாரு. அப்புறம் சன்னியாசம் எடுத்துக்கிட்டார். சன்னியாசம் எடுத்துட்டு குடும்பத்துல இருந்து போறாரு. சன்னியாசம் எடுத்துட்டு வந்து மேலை நாட்டுக்கு போகும்போது அவர் கையில பாத்தீங்கன்னா வெறும் 40 ரூபாய் தான் இருக்கு. கையில வெறும் 40 ரூபாய் இருக்கு. அவருடைய சொத்துன்னு பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் மிஷின், குடை, ஓகேங்களா, இவ்வளவுதான் இருக்குது. ஓகே, சோ அங்க போயிட்டு அந்த குளிர்ல அந்த பயணம் பாத்தீங்கன்னா 35 நாள் நடக்குது. அந்த பயணம் அந்த படகு யூஸ் பண்ணது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியுதுங்களா, இங்க இருக்கிற படகு வந்து ஜலதூதா. நம்ம கூட்ஸ் எல்லாம் அனுப்புறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஏன்னா அவர் கையில நிறைய காசு இல்லாதனால என்ன பண்ணாரு, இந்த ஜலதூதான்ற கப்பல்ல கூட ரெக்கமெண்டேஷன்ல போனார். ஓகேங்களா? போனாரு, அங்க போறாரு. ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கமெண்டேஷன்ல வந்து ஒரு இடத்துல எல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஸ்டே பண்றாரு. அங்க போனீங்கன்னா அந்த ஜலதூத கப்பல்ல பயணம் பண்ணும்போது அவர் வந்து எதையுமே அவரு வந்து அந்த வயசுல 70 வயசுல, ஓகேங்களா, அப்ப கூட அவரா தானா சமைச்சு
கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சார். ஓகே, அங்க பாத்தீங்கன்னா நான் வந்து வைஷ்ணவா, எனக்கு அந்த ஃப்ரிட்ஜ்ல கம்பார்ட்மெண்ட் செப்பரேட்டா வேணும் அப்படிலாம் வந்து கேட்கல, இருக்கிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு வந்து ஒரு மனசுல ஒரு கவலையும் இருக்கு, எனக்கு என்ன தெரியும், என்ன ஏன் இந்த இவ்வளவு தூரத்துக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த யோசனை இருந்துச்சு. அப்ப வந்து கடவுள் வந்து அவருக்கு கனவுல வராரு. அதாவது அந்த போட்டு சுத்தி அந்த கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி. ஓகேங்களா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உன் கூடன்ற மாதிரி. அப்புறம் வந்து நல்லா அழுது நல்லா ப்ரே பண்ணாரு. ஓகேங்களா, அப்ப பாத்தீங்கன்னா வயசானதுனால 2 முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. நம்ம எப்பவுமே வந்து கடல்ல போகும்போது சீ சிக்னஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கும். அந்த டெம்பரேச்சர் வேரியேஷன்னால அந்த தலை சுத்துறது அது மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு கடைசியா யுஎஸ்ஏல போயிட்டு ரீச் ஆனார். சரிங்களா, ஓகே. சோ இந்த படம் 3ல பாருங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோ கோவில், அவர் ஹிப்பிகளின் நடுவில் ஹரே கிருஷ்ணா பஜனை செய்தார். சோ சான் பிரான்சிஸ்கோ யுஎஸ்ஏக்கு போறாரு, அமெரிக்காக்கு போயிட்டு அங்க ஹிப்பிஸ் இருக்காங்க இல்லையா, எல்லாரும் அவங்களுக்கு நடுவுல வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றாங்க. ஓகேங்களா, அப்புறமா அங்க இருந்து யூகேக்கு போறாரு. இந்த 4th படம் பாருங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜார்ஜ் ஹாரிசன், ஓகேங்களா, அவர் கூட வந்து அவர் பாத்தீங்கன்னா கிரேட் சிங்கர், அவர் கூட வச்சு மகா மந்திரத்தை வந்து அது ஹிட் ஆச்சு. அவரோட மியூசிக்ல பண்ணனால நல்லா ஹிட் ஆகி ஃப்ரீ இருக்கிற டைம் எல்லாம் புக்ஸ் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி, டைப்ரைட்டிங் மிஷின் இருந்துச்சு இல்லையா, டிரான்ஸ்லேட் பண்ணி பப்ளிஷ் பண்ணி அவரே எழுதுவாரு, அவரே ப்ரூஃப் பண்ணுவாரு, அவரே பப்ளிகேஷன் பண்ணுவாரு, அவரே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். எல்லாமே ஒரு தனியாளா இருந்து 70 வயசுல பண்ணார். சரிங்களா, அப்புறம் பாத்தீங்கன்னா தாம்சன் ஸ்கொயர் பூங்காவில் அவர் மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை தனது தாளவாத்தியத்துடன் உட்கார்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா பஜனை செய்தார். இது வந்து மாஸ்கோல செஞ்சது. பாத்தீங்களா, எத்தனை மணி நேரம் பண்ணிருக்காரு? 3 hours பண்ணிருக்காரு. நமக்கு 3 ரவுண்ட் பண்றதுக்குள்ள கஷ்டம் இருக்குது இல்லைங்களா. அந்த வயசுல பாத்தீங்கன்னா அதுதான் ஸ்பிரிட், டிட்டர்மினேஷன். நம்ம கூட அந்த டிட்டர்மினேஷனோட செய்ய பழகிக்கணும். சரிங்களா, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு மேகசைன் ஸ்டார்ட் பண்றாரு. அந்த மேகசைன் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பேக் டு காட் ஹெட். நம்ம எல்லாம் வந்து ஆத்மா, நம்மளோட சொந்த வீடு வந்து கோலோகல விருந்தாவனா, இது வந்து தற்காலிகமான வீடு. நம்ம எப்படி ஒரு ட்ரிப்பு போனோம்னா ஹோட்டல்ல லாட்ஜ்ல ஸ்டே பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து இந்த நம்மளுடைய கர்மாப்படி நம்ம பிறந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையில என்ன விஷயம் நடந்தாலும் நம்ம தான் பொறுப்பு இல்லைங்களா. சோ நம்ம இங்க வந்திருக்கிறோம், திரும்பி போறோம் இல்லைங்களா. எங்க போனோம்? கோலோகல விருந்தாவனுக்கு போனோம். அதனால அவர் வந்து பேக் டு காட் ஹெட்னு சொல்லிட்டு ஒரு மேகசைனை ஸ்டார்ட் பண்ணார். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஈவன் டெல்லியில வந்து அவர் ஃபாரின் கண்ட்ரிஸ் போறதுக்கு முன்னாடி டெல்லியில வந்து மேகசைன்ஸ் எல்லாம் வந்து எழுதி பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தார். எங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா டீ ஸ்டால், டீ கடையில விற்பாரு. அப்புறம் வந்து யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்றாங்களோ, டோனர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் வந்து அனுப்பிச்சு வைப்பாரு. ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கும் வந்து மெயில் போஸ்ட் எல்லாம் அனுப்பிச்சிருந்தார். சரிங்களா, இது மாதிரி எல்லாம் அவர் வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தார். ஒரு நாள் வந்து ஒரு நாள் டீ கடையில உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு டீ கடையில டீ சாப்பிட்றவங்களுக்கு நல்ல மேக்னசின் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஏன் நீங்க வந்து இது மாதிரி பேப்பரா பண்றது கூட இதெல்லாம் கம்பைல் பண்ணி ஒரு புக்கா டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் இல்லையான்னு அப்படின்னு கேக்குறாரு. இதுவும் நல்ல ஐடியா தானே இவர் சொல்றதுன்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து அதை வந்து கம்பைல் பண்ணி ஒரு புக்கா எடுத்தாரு. அவருடைய பாவனை பாருங்க, நான் பெரிய ஆளு, நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சோ யாரு என்ன சொன்னாலும் அதுல நல்லது இருந்தா அந்த அக்செப்டன்ஸ் மைண்ட் அவருக்கு இருந்துச்சு. ஓகேங்களா, அது மாதிரி நம்மளும் வந்து கிருஷ்ண உணர்வுல யார் நல்லது சொல்றாங்களோ, நம்ம சுச்சுவேஷன் லைஃபுக்கு கரெக்டா இருந்துச்சு, வேதங்கள்ல இருக்குன்னு சொன்னா நம்ம வேதங்கள்ல கேள்வி கேட்க கூடாது. ஓகேங்களா, அத வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். சரிங்களா, சோ நம்ம கேள்வி கேட்கலாம், நம்ம வந்து ஹம்பிளா கேள்வி கேட்கணும். சரிங்களா, யார் கையிலயோ வந்து நம்ம குரு கையிலயோ சரி, நம்மளுடைய சீனியர்ஸ் கையிலயோ வந்து அது மாதிரி கேட்கணும். சோ இது மாதிரி எல்லா இடத்துக்கும் போனார். ஓகே, சோ பாத்தீங்கன்னா இந்த மேப்ல பாருங்க 1965 இருந்து 77 வரை
12 முறை உலகத்தை சுற்றி வந்தார். ஓகேங்களா? இத பார்த்துட்டு சில பேர் வந்து அவரை வந்து கொஞ்சம் தமாஷா பண்ற மாதிரி கேட்டாங்க, நீங்க ஏன் இந்த வயசுல வந்து இத்தனை முறை வந்து உலகத்தை சுற்றி வரீங்கன்னு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து இவர் எவ்வளவு அழகா ஆப்டா ஒரு பதில் சொன்னாருன்னா, நீ வந்து ஜென்மமா வந்து இந்த பிறப்பு சுழற்சிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுதான் நான் வந்து இந்த வேர்ல்டு கான்டினென்ட்க்கு வந்து இத்தனை முறை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 25 நாடுகளுக்கு போனாரு. பாத்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 108 கோயில்களை வந்து ஸ்தாபிச்சார். எந்த வயசுல? ஹரே கிருஷ்ணா. 70 வயசுல மாதாஜி. 70 வயசுல. இப்ப நமக்கு எல்லாம் வந்து வயசு இன்னும் அவ்வளவு ஆகல இல்லையா? நம்ம கூட கிருஷ்ணரை வந்து நம்ம ஏத்துக்கிட்டோம், அவர் சொன்ன பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு நல்லா சாண்ட் பண்ணிட்டு வந்தா நம்ம வாழ்க்கையில கூட நிறைய மாற்றங்கள் வரும். சரிங்களா? ஓகேங்களா? பண்ணலாமா அது மாதிரி? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். ஓகே. சோ இவங்க டைட்டி எங்க இருக்காங்கன்னு சொல்றீங்களா? இந்த டைட்டி நீங்க பாத்திருப்பீங்க. மங்களூர் மாதாஜி. ஹரிபோல். சூப்பர். ஸ்ரீ ராதா கோவிந்தா. ஓகேங்களா? ஸ்ரீ ராதா கோவிந்தா. நம்ம டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆல, இனாகிரேஷன் ஆயிடுச்சு. நீங்க யூடியூப்ல பாருங்க. நம்ம ஜீவநாத் பிரபு வந்து அவரு யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதாவுடைய டிசைபிள், சிஷ்யர். அவர் ரொம்ப நல்லா சாண்டிங் பண்றாரு. நீங்க கேளுங்க ஒரு முறை போயிட்டு. ஓகே. சோ உங்களுக்கு ஏதாவது இப்போ சம்மர்ல வந்து பிளான் பண்ணீங்கன்னா மங்களூர் சைடு போகும்போது நம்மளுடைய டெம்பிள் விசிட் பண்ணுங்க. நம்ம டெம்பிள் பிரசிடென்ட் நாமனி சுதாஸ் பிரபுவை போய் மீட் பண்ணி பேசிட்டு வாங்க. ஓகே. நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி, நல்லா பாக்குறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா உபசரிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. போனவ நம்மளுடைய கிருஷ்ண கான்சியஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சரிங்களா? சோ இது யாராவது ஒரு முறை படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிட்டுங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை என்பது நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து நமக்கு தெரியும் இதிகாசங்கள் 2 இருந்துச்சு இல்லைங்களா? ஒண்ணு வந்து ராமாயணம் அண்ட் மகாபாரதம் இல்லைங்களா? மகாபாரதோட ஒரு பிரிவு தான் நம்மளுடைய பகவத்கீதை. மகாபாரதம் ஏன் வந்துச்சுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து அது பாத்தீங்கன்னா 3rd BCE வந்து ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்களா? அது வந்து எழுதினது வந்து நம்மளுடைய வேதவாசர். அதுல பாத்தீங்கன்னா 26,000 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? சோ இது யாராவது படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. இல்ல டர்ன்ஸ் எடுத்து படிங்க. கீதையின் தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நான் பகவத்கீதையில் படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது இல்லைங்களா? சோ இவர் யாரு பாத்தீங்கன்னா சயின்டிஸ்ட் இல்லையா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இல்லையா? சோ அவரும் வந்து வியக்கிறார் இல்லையா? அப்ப வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்துமே ஆழமா யோசிக்கும் போதுதான் தெரியும் அதனுடைய மகிமை. how it's grateful, how it's creativeன்னு சொல்லிட்டு அததான் அவங்க எல்லாம் உணர்ந்து நமக்குன்னா பெரியவங்க நம்ம லீடர்ஸ் ஃபாலோ பண்ணிருக்காங்க, நம்ம ஃபாலோ பண்றதுல தப்பு இல்லை. அந்த கிரிப்போட நம்ம வந்து பகவத்கீதாவை ஃபாலோ பண்ணணும். சோ வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதா பாத்தீங்கன்னா நிறைய ஆத்தர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க, சில பேர் உரை எழுதியிருக்காங்க. நம்ம எந்த பகவத்கீதையை ஃபாலோ பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதா உண்மை உருவில், பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் இங்கிலீஷ்ல. ஏன் பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த பிக்சர்ல தெரியுது பாருங்க, இது வந்து கிருஷ்ணர் வந்து யாருக்கு சொன்னாரு ஃபர்ஸ்ட்? விவஸ்வான் இல்லையா? அப்புறமா வந்து அது மனுக்கு வந்துச்சு. அப்படியே டிரான்ஸ்மிட் ஆகும்போது நடுவுல என்ன ஆச்சு, அது வந்து பிரேக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்புறமா தான் 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணரே வந்து யாருக்கு சொன்னாங்க? அர்ஜுனனுக்கு சொன்னார் இல்லைங்களா? சோ வந்து கடவுள் என்ன சொன்னாரோ அத வந்து நம்மளுடைய பிரபுபாதா அதுல கூட்டவும் இல்ல குறைக்கவும் செய்யல. எப்படி வந்து கடவுள் பேசினாரோ அத அப்படியே கொடுத்திருக்காரு. அதனாலதான் வந்து உண்மை உருவில்
நம்ம கையில எத்தனையோ பகவத்கீதா இருக்கும். பட் நம்ம இப்போ வந்து என்ன படிக்கணும்னா பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், உண்மை ஆஸ் இட் இஸ், அந்த புக்கை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? எந்த ஆத்தர்தும் ஃபாலோ பண்ண வேண்டாம். சரிங்களா? இதுக்கு வந்து இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சிங்களா? எஸ் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நல்லா புரிஞ்சது மாதாஜி. நன்றி நன்றி. ஓகே, ஓகே. இது ஒரு முறை யாராவது வாசிங்க, படிக்காதவங்க வாசிங்க, டர்ன் எடுத்து. வாசி மாதாஜி. வாசிங்க. கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய ஒரு வருடம் ஆகும். 18 நாள் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுன் இடையிலான எண்ணங்கள் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகிறோம். குறிக்கோள்: கீதை பற்றி ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். சோ நம்ம எல்லாம் எந்த ஸ்டேஜ்ல இருக்கணும், நம்மள வந்து தயார்படுத்திக்கிறோம். கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மள தயார்படுத்திக்கிற ஸ்டேஜ்ல இருக்கணும், இல்லைங்களா? வேற ஒருத்தவங்க வாசிங்க, யார் படிக்கல அவங்க வாசிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அவரின் நலனுக்காகவே. சோ வந்து நம்ம இந்த பாயிண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து நம்ம ஏன் வந்து அர்ஜுனன் வந்து இந்த கேள்வி எல்லாம் கேட்கணும், யாருக்கோசம் கேட்கணும்? அவருக்கு நமக்கோசம் கேட்டார், நம்மளுடைய சார்பா அவர் வந்து கேட்கிறார். சரிங்களா? சோ நம்ம எல்லாம் இங்க வரும்போது நமக்கு வந்து மாயினால அஜ்ஞானத்தால நம்ம வந்து கவரப்பட்டிருப்போம். சரிங்களா? சோ அதனால நமக்குள்ள வந்து குழப்பங்கள் இருக்கும், அறியாமை இருக்கும். அதெல்லாம் வந்து தெளிவுபடுறதுக்கோசம் தான் இந்த உரையாடல் நடந்துச்சு. ஓகே, சோ பகவத்கீதையில மொத்தம் எத்தனை ஸ்லோகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகம். 700 ஸ்லோகங்கள். அந்த 700 ஸ்லோகங்கள்ல நம்மளுடைய பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எத்தனை பேசினாரு? 574. 574. அர்ஜுனன் பாத்தீங்கன்னா 84 பேசினார். சரிங்களா? 84 பேசினார். நம்மளுடைய சஞ்சயன் வந்து யாரு? சஞ்சயன் திருதராஷ்டிரரோட ஒரு கைடு. அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. மினிஸ்டர். வந்து அவருக்கு வந்து ஞான திருஷ்டியால எந்த உலகத்துல எந்த இடத்துல எது நடந்தாலுமே தன்னோட கண்ணை மூடிட்டு அவருக்கு வந்து ஒரு அந்த வரம் யாரோ கொடுத்திருப்பாங்க. அந்த வரத்து மூலமா உலகத்துல எங்க என்ன நடந்தாலும் அது தன்னோட திருஷ்டியால சொல்லி பேர் என்ன, திருதராஷ்டிரருக்கு வந்து கைடு கொடுப்பாங்க. ஒரு கைடன்ஸ் மாதிரி பண்ணுவாங்க. அவர் வந்து இந்த திருதராஷ்டிரருக்கு வந்து மினிஸ்டரா இருக்காரு. அப்புறம் வந்து அவருக்கு அந்த மகிமை அந்த இது கிடைச்சிச்சு. 41 ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. அப்புறம் திருதராஷ்டிரர் வந்து ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, சோ வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிக்சர் தெரியுது இல்லையா? ஓகே, என்ன ஒரு பெரிய வார் நடக்கிற இடம் இது, இல்லைங்களா? இதுதான் வந்து திருதராஷ்டிரர், சாரி குருஷேத்திர பூமி. குருஷேத்திர பூமி அது வந்து ஒரு புனித பூமி, இல்லைங்களா? அந்த வார்த்தையிலே வந்து புனித பூமின்னு சொல்லும் போதே வந்து தெரியுது அங்க வந்து என்ன ஜெயிக்கும்? தர்மம் ஜெயிக்கும் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு இண்டிகேஷன் தெரிஞ்சிருது. இங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கௌரவ படைகள் நிக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து பாண்டவ படைகள் நிக்கிறாங்க, இல்லைங்களா? இப்ப வந்து நம்மளுடைய அர்ஜுனனுக்கு வந்து விருப்பம் இல்லை. நம்ம வந்து சண்டை போட வேண்டாம், எதிர்க்க நிக்கிறது வந்து என்னோட தாத்தா இருக்காங்களா, என்னோட குரு இருக்காங்க, நான் அவங்க எதிர்த்து நான் சண்டை போடல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாதம். அதனால என்ன சொல்றாரு கிருஷ்ணர் கிட்ட, இந்த தேர் எடுத்துட்டு போய் நடுவுல நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் பகவத்கீதை எத்தனை சாப்டர் இருக்கு? 18. சோ ஃபர்ஸ்ட் சாப்டர் பாத்தீங்கன்னா அதனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம். ஓகேங்களா? அர்ஜுனுடைய கவலை என்ன, இங்க வந்து யார் யாரோட மனநிலை எப்படி இருக்குன்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? சோ வந்து இத எப்படி வந்து பிரிச்சு பார்க்க போறோம்ன்றத இந்த ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்குறோம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் அவுட்லைன்ல இருக்கிறது மாத்திரம் நான் சொல்றேன். எல்லா உயிர்வாழிகளில் பிரிக்க முடியாத அங்கம் யாரு பாத்தீங்கன்னா சனாதன தர்மம். ஓகேங்களா? சனாதன தர்மத்துல இருக்கவங்க என்ன பண்ணணும்? பகவானுடைய சேவையில் நம்ம ஈடுபடுத்தணும் எல்லா ஜீவன்களும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து சரணடைதல்.
பகவானுடைய அருளுக்கோசம் சரணடைறாரு. சோ அர்ஜுனன் வந்து தெளிவாறாரு. பகவான் உபதேசத்தினால அவருக்கு தெளிவடைது. மேல பாத்தீங்கன்னா வேத ஞானத்தை பகவான் மற்றும் அவரது பிரதிநிதிகளிடம் அறிய வேண்டும். நம்ம எல்லா கையிலும் வந்து எல்லாம் கேட்க கூடாது. யார்கிட்ட இருந்து கேட்கணும்? ஒண்ணு கடவுள் கிட்ட இருந்து கேட்கணும், இல்லைன்னா பகவானுடைய பிரதிநிதிகள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, காட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதாவது நம்மளுடைய குருமார்கள். ஓகேங்களா, வைஷ்ணவ குரு பரம்பரையில பிரம்மா கௌடிய வைஷ்ணவ பரம்பரையில வர்றவங்க கையில தான் நம்ம கேட்கணும். ஏன்னா வேற பேர் கையில இருந்து ஏன் கேட்க கூடாதுன்னா, அங்க வந்து வேதங்கள் வந்து குறைபாடு உள்ளதாக இருக்கும். அவங்க வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாகவும் இருக்கும். கட்டுண்ட ஆத்மான் போது அது வந்து குறைபாடுகள் இருக்கு. சரிங்களா? இப்ப நம்ம எல்லாம் பார்த்தோம்னா கட்டுண்ட ஆத்மாக்கள், நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது இல்லைங்களா? ஓகே, பூரண உண்மை. ஓகே, பூரண உண்மை என்னென்ன யார் சொல்றீங்க? அருவ பிரம்மன், பரமாத்மா, பகவான். இத வந்து 3 stages of God realization சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து சச்சித் ஆனந்தம் விக்கிரக வழிபாடு வந்து ப்ரமோட் பண்றாங்க. ஓகே, சோ இதனால வந்து என்ன பண்ணும், அருவ வழிபாட்டுல வந்து சூரியன் மலையை வந்து இம்பர்சனலிஸ்ட் பர்சனலிஸ்ட் அது வந்து நம்ம டீட்டெயிலா பேசலாம். அப்புறம் சச்சித் ஆனந்தம் பாத்தீங்கன்னா பகவான் பற்றி முழு அறிவு உள்ளவர்கள் வந்து எப்பவுமே வந்து ஆனந்தமா இருப்பாங்கன்றத சொல்றாங்க. ஓகே, சோ இந்த இடத்துல வந்தீங்கன்னா பகவானின் உன்னத இருப்பிடம் செல்வது எப்படி அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண உன்னத ஆனந்தத்தின் இருப்பிடம், ஜீவன்களும் ஆனந்த அடையாளம். ஓகே, ஜீவன்கள் எல்லாம் ஆனந்தமா இருக்கிறது வந்து சச்சித் ஆனந்தம், அந்த நிலைமைக்கு போலான்றதுதான் வந்து இந்த ஃப்ளோ சார்ட்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, சோ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காட்சியில ஒவ்வொருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் ஒரு மாதிரி இருக்கு. சரிங்களா? சோ இவர் யாரு? திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரருடைய மனசு பாத்தீங்கன்னா என்ன தெரியுது? ஒரு பயம் இருக்கு. என்னடா அங்க வந்து பாண்டவ புத்திரர்களும் இருக்கிறாங்க, என்னுடைய பசங்களும் இருக்காங்க, போர் வர நடக்கிறது வந்து குருஷேத்திரத்துல, எப்படி யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஞ்சல மனசு, பயம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த சஞ்சயன் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, எல்லாத்தையும் வந்து லைவா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு மனசுல ஒரு சல்ப ஆசை, என்ன அவங்க விட்டுட்டாங்கன்னா எல்லாமே இவங்களுக்கே வந்துடும் இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த நடுவுல இருக்கிறது யாரு? துரியோதனன். கரெக்ட். ஓகே, சோ துரியோதனன் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து கோவம் இருக்கு. ஏன்னா டவுட் இருக்கு, நான் வின் ஆவனா இல்லைன்னா. ஏன் டவுட் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய குரு எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற குரு வந்து 2 பேருக்குமே சொல்லி கொடுத்தாங்க. குரு யாரு இங்க 2 பேருக்கும், பாண்டவஸ்க்கும் இங்கேயும்? துரோணாச்சாரியர். ஏன்னா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாண்டவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒபீடியன்டா இருந்தாங்க இல்லைங்களா. நல்லாவும் அவர் சொல்லி கொடுக்கறத நல்லா கிராஸ் பண்ணி சிறந்த வில்வித்தையா இருந்தாரு இல்லைங்களா. சோ இவர் வந்து மனசு அவங்க மேல வந்து கருணைப்பட்டு ஃபர்ஸ்டே ஏமாத்திட்டு இவங்களெல்லாம் அமுச்சு விட்டுட்டோம், இப்ப வந்து அவருக்கு மனசு மாறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயம். அதனால போயிட்டு அவர் போய் கத்துறாரு, நீங்க வளர்த்த பசங்க, நீங்க சொல்லி கொடுத்த பசங்க எல்லாம் பாருங்க எப்படி வந்து நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிறது யாரு? அர்ஜுனன் யாரு? கிருஷ்ணர் பாண்டவர்கள்ல ஒருத்தர், 3வது பையன். பாண்டவர்ல ஒருத்தர். கிருஷ்ணரை வந்து ஃப்ரெண்டா வச்சு, க்ளோஸ் ஃப்ரெண்ட், டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா. ஏன் கிருஷ்ணர் வந்து பாண்டவருக்கு மாத்திரம் இந்த பகவத்கீதை சொன்னாரு? 5 பேர்ல ஏன் 5 பேர் மட்டும் தான் தர்மத்துல இருந்தாங்க. அதுவும் அர்ஜுனர் வந்து தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால இந்த கீதை பெஸ்ட் ஃப்ரெண்ட் பிளஸ் நல்ல பக்தியும் இருக்கிறதுனால இவருக்கு வந்து கீதையை வந்து சேன் பண்ணாங்க. அந்த 5 பேர்லயே கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது வந்து அர்ஜுனர் மட்டும்தான். முக்கியமான பாயிண்ட் என்ன, நீங்க என்ன சொன்னது கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் முழுமையா சூப்பர் பிரபு. ஒண்ணு வந்து அவருக்கு பாத்தீங்கன்னா பொறாமைன்றதே இல்ல, அவருக்கு பொறாமைன்றது இல்ல. அப்புறம் வந்து இன்னொரு பிரபு சொன்னார் பாருங்க, அவர் வந்து சரண்டர் ஆறார். ஓகேங்களா, பொறாமை இல்ல, என்வியஸ் பொறாமை இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லி சரண்டர் ஆறார். அதனாலதான் அவருக்கு வந்து அவரு சொல்றாரு. சரிங்களா? இவர் பாத்தீங்கன்னா தலையில கை வச்சுட்டு ஐயோ என்னடா போய் சண்டை போடுமா, யாரு ஒரு சிறந்த வில்லாளி,
சத்திரிய குடும்பத்துல பிறந்தவர் சண்டை போடுறதுக்கு வந்து இப்படி மனக்கலக்கத்தோட இருக்கிறார் இல்லையா? ஏன் இந்த மனக்கலக்கத்தோட இருக்கிறாரு? காரணம் என்னன்னா அவங்க சொல்லுங்க. ஏன்னா ஏத்தால இருக்கிறவங்க எல்லாமே துரியோதனன் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அவரோட குருவா இருப்பாங்க, தாத்தாவா இருப்பாங்க. சோ என்னோட குருவை எதிர்த்து என்னால எப்படி அம்பை எய்த முடியும், என்னோட குருவை வந்து எப்படி நான் போர்க்களத்துல கொல்ல முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து சோகமாயிடுவாரு. இப்படி ஒரு ரத்த கரையோட எனக்கு ஒரு ராஜ்யம் வேணும், எனக்கு அந்த ராஜ்யமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுக்கே போறேன், எனக்கு இந்த ராஜ்யம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லுவாரு. சூப்பர். ஹரே கிருஷ்ணா. சோ வந்து நீங்க அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இவங்களெல்லாம் சாகடிச்சுட்டு எனக்கு ஏன் அது மாதிரி ஒரு கிங்டம் வேணும், எனக்கு தேவையில்லை. நீங்க எதிர்க்க இருக்கிறதுனால அவங்க நிறைய பேரை நான் கொன்னன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதனால என்ன ஆகும், அவங்க மனைவிமார்கள்லாம் வந்து விதவையா ஆகுவாங்க, குழந்தைகள் வந்து அனாதை ஆகுவாங்க. அப்ப என்ன ஆகும், நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து நில குறைஞ்சிடும், பண்புகள் எல்லாம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்னன்னா, இது வந்து கருணை. அவர் வேதங்கள் எல்லாம் படிச்சிருக்கிறதுனால அவருக்கு வந்து ஞானம் இருக்குது, கருணையா இருக்காரு, சாஃப்ட் ஹார்ட்டடா இருக்காரு. வீக்னஸ் இல்ல, சாஃப்ட் ஹார்ட்டடா இருக்காரு. ஓகேங்களா? சோ நம்ம ஏன் சண்டை போடணும், விட்டு கொடுத்து போலாம். நம்ம வந்து போயிட்டு நான் காட்டுல கூட போயிட்டு ஒரு பிச்சை எடுத்துட்டு கூட என்னோட வாழ்க்கை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்துதான் கிருஷ்ணர் வந்து ஃபுல்லி சரண்டர் ஆன பிறகு, இல்ல சத்திரிய தர்மம் என்ன, உன்னோட கடமைய நீ செய்யணும். இப்ப நான் என்னுடைய வேலைய வந்து நான் செய்யணும். எனக்குன்னு விதிக்கப்பட்ட வேலை ஒண்ணு இருக்கு. நம்மளோட ஏஜ் கேட்டகரி வைஸ் எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கு. நமக்குன்னு விதிக்கப்பட்ட வேலையை நம்ம வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யணும்னு தான் அவர் சொல்றாரு. நீ வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இரு. ஒண்ணு இங்க வந்து வின் ஆனேன்னா உனக்கு வந்து எந்த அஸ்தினாபுரம் கிங்டம் கிடைக்கும், இல்ல இங்க சொத்து போயிட்டேன்னா உனக்கு வந்து கோலோக்கல விருந்தாவனம் கிடைக்கும். நீ ஏன் கவலைப்படுற அப்படி உன்னுடைய வேலையை நீ செய்யன்னு சொல்லிட்டு சொல்றாராம். சரிங்களா? ஓகே, இவர் சண்டை போட மாட்டேன்றதுக்கோசம் அவர் ரீசன் சொல்றாரு. ஓகே, ஏன் சண்டை போடணும்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து நம்மளோட டேக் ஹோம் மெசேஜ் என்ன, நம்ம வேலையை நம்ம வந்து கரெக்டா செய்யணும். ஓகே, சோ இந்த ஸ்லைடு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் 7th canto 5th chapter 23rd ஸ்லோகா. சரிங்களா? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம். ஓகேங்களா? இது வந்து 9 விதத்துல நம்மளுடைய பக்தியை வந்து நம்ம செலுத்தலாம். அதாவது ஸ்ரவணம்னா என்ன? ஹரே கிருஷ்ணா. கேட்டல். நம்ம வந்து ஞானத்தை எப்படி வளர்த்துப்போம்? நம்ம பிறக்கும் போதே இருந்து பேசல இல்லையா, நம்ம பிறந்த இடத்துல இருந்து நம்ம பேசல இல்லையா, கேட்டுதான் நம்மளுக்கு அந்த பேச்சு மொழி எல்லாம் வருது இல்லையா? சோ கேட்டல். அப்புறம் கீர்த்தனம் என்ன? பாடுறது. கிருஷ்ணரை புகழ்ந்து பாடுறது. ஓகே, கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பாடலாம். அப்புறம் வந்து விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னா என்ன? விஷ்ணுவை வந்து நாராயணன். நீங்க பாருங்க, வெறும் ஸ்மரணம்னு சொல்லல, விஷ்ணு ஸ்மரணம் சொல்லியிருக்காங்க. ஏன் வெறும் ஸ்மரணம்னு நமக்கு நிறைய டவுட்ஸ் வரும். நம்ம வேற யாரையெல்லாம் கும்பிடுவோம், பட் நம்ம வந்து சுப்ரீம் காட வந்து வழிபடணும். ஏன்னா அவர் தான் வந்து எல்லாருக்கும் மேல இருக்கிறது. அவருக்கு மிஞ்சின தெய்வம் இல்ல, அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை. ஓகேங்களா? யாரும் அவருக்கு ஈக்குவல் ஆக முடியாது. எல்லாரும் வந்து அவருக்குள்ள இருக்கிறோம், நம்ம எல்லாம் வரும் காம்போனன்ட். சரிங்களா? சோ வந்து விஷ்ணு ஸ்மரணம். பாத சேவனம் கடவுளுடைய திருவடிய லோட்டஸ் ஃபீட்க்கு சரண்டர் ஆகுறது. அர்ச்சனம் என்ன? பூஜைகள் பண்றது. வந்தனம் என்ன? நமஸ்கரிக்கிறது. தாசியம் என்ன? தாசனா இருக்கிறது. தாசியனால சேவகனா இருக்கிறது. ஓகேங்களா? சாக்கியம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்குது. சரிங்களா? ஆத்ம நிவேதனம், நம்மளே வந்து நம்ம அர்ப்பணிக்கிறோம். அதுதான் வந்து இந்த பிக்சர்ல வந்து நவவித பக்தின்னு சொல்லுவோம் இதை வந்து. சரிங்களா? நாளைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹோம்ஒர்க் வச்சுக்கலாம். நம்ம இந்த 9 விதமான பக்தி தொண்டு, டிவோஷனல் சர்வீஸ் சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு யார் யார் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நாளைக்கு நீங்க எனக்கு சொல்றீங்க. செய்யலாமா இந்த எக்ஸசைஸ்? நம்ம சோ வந்து கண்டினியூ பண்ணுங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லையா? பண்ணலாம் மாதாஜி. எல்லாருக்கும் பிரச்சனை இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல மாதாஜி. ஓகே. சோ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து ஒரு 5 minutes அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் இருக்கிற ஸ்லோகங்கள் எப்படி டிவைட் பண்ணிருக்காங்கன்றது வந்து நம்ம பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ ஃபர்ஸ்ட் 1ல இருந்து 11ல வந்து அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்குதுன்றத பத்தி சொல்றாங்க. அப்புறம் 12ல இருந்து 20 வரையும் பாத்தீங்கன்னா மங்களங்கள் பொருந்தியத்தை சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. 21ல இருந்து பாத்தீங்கன்னா பகவான் பக்தர்களை எப்படி காக்குறாருன்றத வந்து பண்றாங்க. ஓகேங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை. சோ வந்து நம்ம திருஷ்ட பேசுறாரு. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுத்சவ மாமகா பாண்டவश्चैव கிம கூர்வத சஞ்சயः. யாராவது டிரான்ஸ்லேஷன் படிக்கிறீங்களா? பொருளுரை. கிருஷ்ணா. திருதராஷ்டிரன் கூறினார், புண்ணிய யாத்திரையின் தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்ட ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புத்திரர்களும் என்ன செய்தனர்? என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே? ஹரே கிருஷ்ணா. இது வந்து அவர் கேக்குறாரு இல்லையா? கேட்கும் போது இந்த இவங்க எல்லாம் வந்து அவங்களோட கிங்டம்லயே உட்காந்துட்டு இருக்காங்க. கிங்டம்ல உட்காந்துட்டு இந்த கொஸ்டின் கேட்கிறாரு. ஓகேவா? இப்ப எல்லாம் நம்ம வீட்டுல நம்ம எங்கேயாவது போனோம், நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்றோம்? கேமரா எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டு போறோம் இல்லைங்களா? அப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவரு உட்கார்ந்த இடத்துல வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா? சஞ்சயன் வந்து இங்க பாருங்க, இங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. வியாசருடைய ஸ்டூடெண்ட் அவர். அதனால அவர் இந்த மேல இடத்துல பாருங்க, இந்த ரத்தம் தெரியுதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஒரே பிக்சர்ல தெரியுதுல, இங்க சஞ்சயன் இருக்காரு, அதுக்கு மேல சோ அங்க எல்லாரும் என்ன நடக்குதுன்றது வந்து தெரியுறாரு. ஓகே. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம் புரிஞ்சுக்கணும்னா, என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் அதுல வந்து என்ன இருக்குதுன்றத சோ அங்க வந்து இங்க வந்து பிரிக்கிறார். என்னோட பசங்க பாண்டு. 2 பேர் திருதராஷ்டிரனும் பாண்டும் யாரு? அண்ணன் தம்பி மாதாஜி. ஒரே குடும்பம் இல்லையா? ஒரே குடும்பம். கிருஷ்ணர் எத்தனையோ முறை வந்து பாத்தீங்கன்னா தூதுவரா வந்தார். ஒண்ணு இல்ல, ஒருத்தருக்கு ஒரு வில்லேஜ் கொடுன்னு கேக்குறாரு. ஒரு ஊசி அளவு கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. கிருஷ்ணர் எவ்வளவோ கேட்பார், எதுக்குமே உதவாத நிலங்களையாவது கொடு, அவங்க அங்க வாழ்ந்துக்கிட்டும் சொல்லிட்டு. எதையுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேராசைனால துரியோதனன் வந்து அப்படியே அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடாரு இல்லையா? சோ வந்து குருஷேத்திரத்தின் திருதராஷ்டிரன் நான் மற்றும் எனது என்ற மனப்பான்மை. அதனால என்ன ஆச்சுன்றத பாக்கலாம். ஓகே. சோ வந்து இது நான் எனது என்ன ஆச்சு? நான் என்ற அகங்காரம் இருந்தாவே என்ன ஆகும்? ஹரே கிருஷ்ணா. நான் என்று அகந்தாவே அதுல வந்து ஆணவம் வந்து அழிவே தான் கொடுக்கும்ன்றது நமக்கு தெரியும் இல்லையா? இல்ல அவருக்கு அதிக ஆசை, பேராசை பெருநஷ்டம். அஸ்னாபுரத்தை ஈக்குவலா டிவைட் பண்ணிட்டா ஆட்சி பண்ணிருக்கலாம், இவங்களும் அரசாட்சி பண்ணிருக்கலாம். அவங்களுடைய துரியோதனன் அவனுடைய தவறான அவங்க அப்பா வந்து அவனை கரெக்ட் பண்ணல. சரி போடும் வீட்டு பையனோட வார்த்தையை கேட்டுட்டு சப்போர்ட்டிவா இருந்தார். எடுத்து சொல்லல எது கரெக்ட் எது தப்பு. இல்லப்பா நீ பண்ணாத, அப்படி அவங்களுக்கும் இந்த கிங்டம்ல உரிமை இருக்கு, நீ அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லல இல்லையா? அவர் வந்து ஆமோதிக்கிறார், துரியோதிக்கிறாரு. அதனாலதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துச்சு இல்லையா? அதனால அவங்க வந்து அழிவதான் நேர்ந்தாங்க. 100 பசங்களை ஒருத்தரை கூட மிஞ்சவே இல்லை இல்லையா? சோ குரு மகிமைன்றது நமக்கு தெரியும். என்ன அது வந்து ஒரு புனித ஸ்தலம். புனித ஸ்தலம் வந்து உண்மையதான் ஜெயிக்கும்ன்றத நமக்கு சத்தியம்தான் வெல்லும்ன்றத தெரியும் இல்லையா? சோ வந்து நம்ம இப்ப எங்கேயாவது போறோம்னா இப்போ ஒரு கொஸ்டின் செக்ஷன் மாதிரி வச்சு, சோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாம் வந்து இப்போ பிளான் பண்றோம், 4 நாளைக்கு ஃப்ரெண்டோட கல்யாணம் இருக்குது, போனோம்னா நம்ம எப்படி என்னெல்லாம் எடுத்துட்டு போவோம் சொல்லுங்க பாக்கலாம்.
சொன்னீங்க காஸ்டியூம்ஸ், காஸ்டியூம்ஸ், அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ், மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு போவோம் இல்லைங்களா? அதே ஒரு ட்ரிப்புக்கு ஓகே, ஒரு ட்ரிப்புக்கு போறோம்னா அங்க எப்படி போவோம்? கல்யாணத்துக்கு போற மாதிரியே போக மாட்டோம் இல்லைங்களா? எல்லா நகையும் போட்டுட்டு கிராண்ட் போக மாட்டோம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ட்ரெஸ் எடுத்துட்டு போவோம், ஆமாவா லஞ்ச் இல்லையா? எடுத்துட்டு போவோம். பிக்னிக் டைப் Dress பேட்டர்ன் வேற, மூட் என்ஜாய்மெண்ட் எல்லாம் வேற. ஆமாவா இல்லையா? மாதாஜி. ஓகே, சோ அடுத்தது லாஸ்டா நமக்கு வரும். ஒரு புனித யாத்திரைக்கு போகணும்னா நம்ம எப்படி போவோம்? அங்க இருக்கிற சுவாமிக்கு ஏதாச்சும் கைங்கரியம் பண்றதுக்கு எடுத்துட்டு போவோம். பூவோ இல்ல வேற பிரசாதம் மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு போகலாம் கோயிலுக்கு. துளசி இந்த மாதிரி. கடவுளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு போலாம் இல்லையா? ஒரு இடத்துக்கு போறதுக்கு இப்ப வந்து பிருந்தாவன யாத்திரை போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் சேர்ந்து. ஓகே, சோ நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் என்னென்ன இம்பார்ட்டன்ட் டெம்பிள்ஸ் இருக்கு, ஓகேவா? எத்தனை நாள் எந்தெந்த டெம்பிள் கவர் பண்ண முடியும் இல்லையா? அங்க நிறைய டெம்பிள்ஸ் இருக்கு. அதுல நம்ம இருக்கிறனால மேக்ஸிமம் எவ்வளவு கவர் பண்ண முடியும் நம்ம போவோம் இல்லைங்களா? அப்ப போகும்போது ரொம்ப சிம்பிளா போவோம். ஆமாவா இல்லையா? இங்க போகும்போது நம்மளுடைய மன பாவனை எக்ஸ்டர்னல் விட்டுருங்க, ஒரு எக்ஸைட்மென்ட்டோட ட்ரெஸ் எல்லாம் கூட மினிமம் சிம்பிளா எடுத்துட்டு பக்திய பாவனையோட போவோம். நம்ம மூடு பாத்தீங்கன்னா ஃபுல் கிருஷ்ணர் தான் இருப்பாரு, ராதா கிருஷ்ணா தான் இருப்பாரு இல்லைங்களா? சோ பக்தி பாவனையோட போயிட்டு நம்ம வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் பிளிஸ் ரியலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போவோம், நம்ம மைண்ட் மென்டாலிட்டி இல்லையா? சோ இந்த 3 இடத்துல வந்து 3 விதமான இடத்துல வந்து நம்மளுடைய பாவனைகள் மாறுதா இல்லையா? மாறுது மாதாஜி. மாறுதா இல்லையா? மாறுது மாதாஜி. கல்யாணத்துக்கு ஒரு விதமாக, நம்ம டூர் போறதுக்கு ஒரு விதமாக, ஆனா கிருஷ்ணரை பார்க்க போறோங்கிறப்போ இன்னும் நல்ல மகிழ்ச்சி ஏற்படுது மாதாஜி. இந்த பரிசு நல்லா கிடைக்குமா, நல்லா பாப்போமா, இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா இடம் நமது உணர்வை பாதிப்பை உண்டு செய்கிறது. இடம் வந்து உணர்வை பாதிக்கிறது. இது எத்தனை பேரு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? இது கரெக்ட்னு சொல்றீங்க எத்தனை பேரு? இடம் நமது உணர்வில் பாதிப்பை உண்டு செய்கிறது. கரெக்ட், உண்மை இல்லையா? சோ அது மாதிரி இந்த மாதிரி போனா இது வந்து நம்ம மதிப்பாங்களா அப்படி நம்ம யோசிக்கிறது மாதாஜி. அது மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம என்ன குருஷேத்திரத்துடைய மகிமை இல்லையா? சோ பூமிக்கே வந்து ஒரு புனித தன்மை இருக்குது. அந்த புனித தன்மையை எதை வந்து ஏற்படுத்து, எதுக்கு? உண்மைக்கும் சத்தியத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணும் இல்லையா? தர்மமே வெல்லும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தர்மம் வந்து பாண்டவர்கள் பக்கம் இருக்காங்க. பாண்டவர்கள் கூட யார் இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷிகேஷர் பகவான் கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா? அதனால வந்து அந்த இடத்துல வந்து அவங்கதான் வின் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு டாக்குமெண்டேஷன். இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் போலாமா? ஓகே, இந்த பாயிண்ட்ஸ் யார் படிக்கலையோ அவங்க படிங்க பார்க்கலாம். தலைவர்களின் குணங்கள். தலைவர்களின் குணங்கள்: நேர்மை, அதிகாரத்தை பகிர்ந்தளித்தல். நேர்மை படிங்க மாதாஜி. நேர்மை, அதிகாரத்தை பகிர்ந்தளித்தல், பொறுப்பு, நன்றி உணர்வு, செல்வாக்கு, தொடர்பு திறன், பச்சாதாபம், நன்றி உணர்ச்சி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ வந்து நம்மளுடைய குரு யாரு? நம்மளோட குரு பேர் என்ன? ஸ்ரீல பிரபுபாதர். இஸ் டிவைன் கிரேஸ் அபயச்சரன் பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா. நம்ம இப்படிதான் நம்ம அட்ரஸ் பண்ணணும். HGன்னு சொல்றது இஸ் டிவைன் கிரேஸ். ஓகேங்களா? இஸ் டிவைன் கிரேஸ் அபயச்சரன் பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா. அவர் நமக்கோசம் அந்த தள்ளார் வந்து போயிட்டு அந்த அளவுக்கு வந்து நமக்கோசம் கஷ்டப்பட்டாரு இல்லையா? நமக்கும் அவருக்கும் அவர் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் இல்லையா? ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, இதுல டவுட் இருக்கா இன்னும்? ஹரே கிருஷ்ணா. அவருடைய செயல்கள்லாம் பாத்தீங்கன்னா நேர்மையா இருந்தார். எந்த இடத்துல வந்து அவர் வந்து போயிட்டு 108 கோயில் கட்டும் போது பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார்.
லேண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், அதுல வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அப்போ வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, நிறைய இடத்துல பட் இருந்தாலும் நேர்மையா இருந்தாரு. அவருக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தாரு. ஓகேங்களா? அப்புறம் பொறுப்பா இருந்தாரு. நன்றி உணர்வோட, யாருக்கு நன்றி உணர்வோட, அவருடைய குருவுக்கும் சரி, அவருடைய தாய் தந்தையர்களுக்கும் சரி, அப்புறம் வந்து போட்டிஸ்க்கும் சரி நன்றி உணர்வோட இருந்தார். ஓகேங்களா? செல்வாக்கு மிக்கவராகவும் இருந்தாரு. சின்ன ஒரு விஷயத்துக்கும் வந்து பச்சாத்தாபம் இருந்துச்சு, நன்றி உணர்ச்சியோட இருந்தார். அந்த இந்த உணர்வுகளோட நம்ம தயார்படுத்திக்கணும். ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணரை எல்லாருக்கும் கொடுத்துட்டு போனாரு. நாளைக்கு போயிட்டு யாருக்கும் வந்து கிருஷ்ணரை கொடுக்கணும். அதுதான் வந்து இதோட மெயின் குறிக்கோள் இல்லைங்களா? இட்ஸ் மிஷன். நம்ம எல்லாரும் இன்வால்வ் பண்ணிக்கணும். ஓகே. திருதராஷ்டிரன் நான் மற்றும் என்ற மனப்பான்மை அவருக்கு என்ன இருந்துச்சு? சந்தேகம் இருந்துச்சு. பசங்க தோத்துருவாங்களோ, பாண்டவங்க ஜெயிச்சிருவாங்களோ சந்தேகம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, பாராபட்சம். ஒரே குடும்பத்துல பிறந்த தம்பி பசங்களே வந்து பாராபட்சம் பண்ணார் இல்லையா? தீமை நடக்கும் மூட நம்பிக்கை இல்லையா? அது மாதிரி எல்லாம் இருந்ததுனால அவர் கடைசியில நம்ம என்ன மனசுல நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவருடைய மனசே வந்து அவருடைய எண்ட வந்து காமிச்சு கொடுத்துச்சு இல்லையா? ஓகே. தலைவர் தன் சொந்த இனத்தை அவரை போன்றவர்களை ஈர்க்கிறார். இப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சிமிலர் தாட்ஸ் இருக்கு. நம்ம எங்கெங்கயோ இருக்கிறோம், ஒருத்தர் ஒரு இடத்துல இருக்கிறோம். பட் இந்த ஜூம்னால கனெக்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய வந்து நம்ம இது அதிகரிச்சுக்கணும். அதுக்கோசரம் நம்ம இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கணும். இப்ப வந்து ஸ்ரீல பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீல பிரபுபாதா எழுதின புக்ஸ் வந்து படிக்கலாம். சரிங்களா? சோ அப்போ வந்து அவருக்கும் நமக்கு வந்து அசோசியேஷன் கிடைக்கும். அவர் வந்து இப்ப வந்து பிசிக்கலா இல்ல, பட் அவர் வேர்ட்ஸ் மூலியமா இருக்கு. நம்ம எல்லாருக்கும் வந்து ஆன்மீக குரு யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான். ஓகேங்களா? இண்டிவிஜுவலா நம்மள வந்து கைட் பண்ணுவார். நம்ம போயிட்டு வேற யாரையும் சாமியாரையோ அவங்கள நம்ப தேவையில்லை. ஓகே. நமது முக்கிய மதிப்புகளை மறுவரையறை செய்ய பகவத்கீதை அனுமதிக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இது நம் குணத்தை சீர்திருத்துவதற்கும் ஆன்மீக பாதையில் முன்னேறி செல்வதற்கும் நமக்கு உதவும். ஒரு உண்மையான தலைவரிடம் ஈர்க்கப்படுவதற்கும் உதவுகிறது. சோ இந்த பகவத்கீதை எதுக்கெல்லாம் நமக்கு வந்து யூஸ் ஆகுது பாத்தீங்கன்னா, இந்த நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே. நம்மளுடைய மதிப்புகளை வந்து என்ன, நம்மளுடைய தாட்ஸ் இல்லைங்களா? தாட்ஸ் வந்து ஆன்சராவும் இருக்கலாம், டவுட்ஸாவும் இருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இங்க ஆன்சர் கிடைக்கும். நம்மள வந்து வழி நடத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நமக்கு தெரியாது இதனால தப்புன்றது தெரியாது, இந்த இடத்துல வந்து நமக்கு தெரியும். அதை வந்து மாத்திக்கிட்டு முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? ஓகே. சோ பகவத் தர்மத்தை நிலைநாட்டுது. தோட்டக்காரர் தர்மத்தின் தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். நம்ம வந்து ஒரு நிலச்சல் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா அங்க வந்து அரிசி ஏதோ ஒரு பயிரை நெட்டு வைக்கிறோம். அப்ப வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு விவசாயியா இருந்து, ஒரு கார்டனா இருந்து, ஒரு தோட்டக்காரரா இருந்து என்ன பண்ணுவோம்? தண்ணி விடுவோம். கரெக்ட் டைமுக்கு கரெக்ட் அளவுக்கு தண்ணி வந்து என்னென்ன ஏதாவது தேவையில்லாத செடிகள் இல்ல ஏதாவது வந்து களை எடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யறதா வந்து சிறந்த தோட்டக்காரனுடைய செயல். ஓகே. சோ இந்த இடத்துல வந்து இந்த ஓமை எதுக்கு சொன்ன, வயல் வந்து குருஷேத்திரம் என்ற புனித பூமி. தேவையற்ற கலைகள் யாரு சொல்லுங்க? தேவையற்ற கலைகள் யாரு? அதர்மம் பண்றவங்க. அதர்மம். இந்த இடத்துல யார் அதர்மம் பண்றது? அவருடைய மகன் துரியோதனம் இல்லையா? அவங்க வந்து தேவையில்லாத கலை. அதை வந்து இங்க வந்து எது வந்து நல்லா வளரணும்? நெற்பயிர்கள். இது வந்து யார குறிக்குது? நம்மளுடைய பாண்டவர்களை குறிக்குது. தர்மத்தை வழிநடத்துடைய பாண்ட புத்திரர்களை குறிக்குது இல்லைங்களா? வந்து இந்த உங்களோட பாண்ட பண்றதுன்னு பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் தலைமையில தான் அவங்க எல்லாம் வந்து அண்ணன் பேச்சை கேட்டுட்டு ஒபீடியன்ட்டா வாழ்ந்துட்டு வராங்க இல்லையா?
சோ இதான் நம்ம மைண்ட்ல நம்ம வச்சுக்கணும். இது எப்படி நம்ம லைஃப்ல அப்ளை பண்றது? இது வந்து ஊமை வந்து அந்த பாண்டவர்களுக்கும் நான் என்னோட லைஃப்ல எப்படி என்னோட மனசுல வர்ற சிந்தனைகள், நல்ல சிந்தனைகளை வந்து நான் வந்து வளர்த்துக்கணும். தேவையில்லாத சிந்தனைகள், அது என்ன தேவையில்லாத சிந்தனைகள்? ஹரே கிருஷ்ண. தேவையில்லாத சிந்தனை, குறை பேசக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, டிவி பாக்குறது, அதை பண்றது, பின்னாடி ஒருத்தர் போயிட்டு புறம் பேசுதல், அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நிறைய நேரம் டிவி பாக்குறது, யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், நிறைய சோசியல் மீடியா இருக்கிறதுனால நமக்கே தெரியாம நம்ம டைம் எப்படி எப்படியோ வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா? அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இது இல்லாத குணங்கள். அப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? இதுதான் நமக்கு கலைகள். நம்ம வந்து இதை வந்து கலையை வந்து எடுத்துடணும். நல்ல குணங்களை சரி, நான் வாட்ஸ்அப் பாக்குறதுக்கு பதில் நம்மளுடைய பிரபுபாதா புக் ஒண்ணு படிக்கலாம், இல்ல பகவத்கீதா இருந்து ஒரு ஸ்லோகம் படிக்கலாம், இல்ல அது மாதிரி நம்ம நல்ல இத வந்து நம்ம விதைச்சு நம்ம முன்னேறணும். அது மாதிரி பண்ணலாங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம இங்க ஸ்டாப் பண்ணிக்கலாங்களா? ஓகே ஓகே பண்ணிடுறேன். நாளைக்கு நம்ம ஜாயின் ஆகி கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிசுதாஸ்க்கும் நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர் ஆச்சாரியர் பிரபுபாதருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கலாம். இங்க இருக்கும் அனைத்து வைஷ்ணவ டிவோட்டிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வாஞ்சா கல்பத்தருபிஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பத்திதானம் பாவனைப்பியோ வைஷ்ணவியோ நமோ நம. ஆல் க்ளோரிஸ் டு குரு அண்ட் கௌரவங்க. ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய், நாமாச்சாரியருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ இங்க என் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. சோ நீங்க நாளைக்கு இந்த சாப்டர் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you மாதாஜி. Thank you மாதாஜி. நல்லா கிளாஸ் நல்லா இருந்துச்சு மாதாஜி. நாளைக்கு மீட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी।